ஹாய் ஆல், வணக்கம். வெல்கம் டு அருவி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் ஜூஸ். அதற்கு நான் 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன், ஒரு எலுமிச்சை, பனங்கற்கண்டு, அரை தேக்கரண்டி உப்பு, சுவைக்கேற்ப இஞ்சி, ஒரு சிறிய துண்டு. நமக்கு இந்த ஜூஸ் இருமலோ சளி தொந்தரவு இருந்தால் கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப நல்லது. பார்க்கலாம் நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறத. இப்போ நம்ம கொட்டையெல்லாம் எடுத்துட்டு அதை சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் போட்டுடுறோம். அதுக்கப்புறம் இஞ்சியை கட் பண்ணி அதில் சேர்த்து அப்படியே ஜூஸ் அரைக்க போகிறோம். அதே சமயம் நம்ம அடுப்பில் தண்ணி வச்சிடலாம். 3 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணீர் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த ஜூஸ் அப்படியே எடுத்து அந்த தண்ணியில் ஆட் பண்ணுறோம். நல்லா கொதிக்க விடுங்க, ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். ஸோ இப்போ நம்ம அந்த பனங்கற்கண்டு அதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஸோ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழிச்சு நம்ம அதில் லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டுடலாம். தேவைப்பட்டால் உப்பு இல்லை பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க, அது உங்களோட டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் இருமலோ இல்லை சளி இருந்தால் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. விட்டமின் சி இருக்கிறதுனால நமக்கு எல்லாருமே எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது.